அல்லாஹ் தும்மலை விரும்புகிறான். ஆகவே ஒருவர் தும்மியவுடன் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று சொன்னால், அதை கேட்கும் ஒவ்வொருவரும் அவருக்கு அல்லாஹ் உங்களுக்கு கருணை புரியட்டும் என்று மறுமொழி கூறுவது அவசியமாகும். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரி என்ற நூலிலே 6223 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. தும்மிய ஒருவர் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று அல்லாஹ்வை புகழ்ந்ததை கேட்கக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமியரும் அவருக்கு அல்லாஹ் உங்களுக்கு கருணை புரியட்டும் என்று மறுமொழி கூறுவது அவசியம் என்பதை இந்த நல்மொழி தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. ஒரு மனிதன் தும்முவதன் மூலமாக கழிவுகள் வெளியேறி உடல் லேசான நிலைக்கு வந்து விடுகின்றது. புத்துணர்ச்சியும் உற்சாகமும் அந்த தும்மலுக்கு பின்பாக மனிதனுக்கு கிடைக்கின்றது. மனிதனுடைய புத்தி இயக்கத்திற்கு வழிகோடுவதால் தும்மல் விரும்பத்தக்கது என்று இஸ்லாமிய மார்க்கம் தெளிவுபடுத்துகின்றது. இதனாலேயே தும்மியவர் தன்னை படைத்த இரட்சகனுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று புகழுகிறார். அல்லாஹ்வை புகழ்ந்ததற்கு பிரதிபலனாக அதை கேட்பவர் உங்களுக்கு அல்லாஹ் கருணை புரியட்டும் என்று பிரார்த்திக்கின்றார்.